ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு த சேனல். வழக்கம் போல் தான் வீடியோ வந்து வராது, பைக் வேறு சேல் போட்டிருக்கேன். ஓகே, விடுங்க பார்த்துக்கலாம். இப்போ வந்து எங்கே இருக்கோன்னா, டைம் வந்து பார்த்திங்கன்னா 1:16 வெளில என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி உங்களுக்காக ஒரு பைக் ரிவ்யூ போகலான்னு வந்தோம். அதோ அந்த பைக் தான் சரிதா, யூலுன்னு சொல்லிட்டு. எங்கள் பெங்களூரில் நீங்கள் இருக்கீங்கன்னா ப்ராபப்ளி யூ கைஸ் ஷுட் டெஃபினெட்லி நோ யூலு. யூலுன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஆப்புங்க. இது வந்து எப்படின்னா, எலக்ட்ரிக் பைக் வந்து நம்ம ரெண்ட் எடுத்து இங்கே பெங்களூரில் ஓட்டிக்கலாம். ஆனால் நைட்டு 1 மணிக்கு என்ன அவ்வளோ பேர் வரீங்க? நான் எவனும் இருக்க மாட்டானுங்க. நீங்கள் எடுத்துன்னு வந்தா நீங்கள் எடுத்திங்கன்னா எடுத்த இடத்துல தான் நிப்பாட்டணும் இந்த வண்டி. ஆக்சுவலி நீங்கள் எடுத்த இடத்துல நிப்பாட்டாமல் வேறு எங்கே நிப்பாட்டினீங்கன்னா அடிஷ்னல் ஃபைன், எக்ஸ்ட்ரா ஃபைன் இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ பெங்களூரில் நீங்கள் எங்கே போகணுன்னாலும் இந்த மாதிரி யூலு ஆப் டவுன்லோட் பண்ணிங்கன்னா இனிஷியலாக 400 200 கட்டணும் கைஸ். போனீங்கன்னா வந்து போகலாம். இப்போ இந்த வண்டியில் வந்து பேட்ரி வந்து எவ்வளோ இருக்குன்னா 52 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு இருக்குது. பேசிக்காக இந்த வண்டியில் வந்து 75 கிலோமீட்டர்ஸ்க்கு பேட்ரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், 75 கிலோமீட்டர்ஸ்க்கு பேட்ரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இதான் வந்து இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர். ஸோ என்னென்ன இருக்குன்னா, இது வந்து பேட்ரியோட லெவலு, பேட்ரி பர்சன்டேஜ் ஃபுல்லாக எம்டியான்னு காட்டும். இது வந்து இதுதான் ஆக்சிலரேட்டர், டயர் சுற்றுது பார்த்தீங்களா, இதுதான் ஆக்சிலரேட்டரு. அதுக்கப்புறம் இது ஃப்ரண்ட் பிரேக்கு, அது பேக் பிரேக்கு. இங்கனக்குள்ளே வந்து ஸ்பேஷியஸாக ஏதோ கொடுத்துருக்குறாங்க, லக்கேஜ் வச்சு எடுத்துகிட்டு போகிற மாதிரி. சீட்டு ஓகே, குஷன் ஜாலியாக தான் இருக்குது. பேர் வந்து ஹெட்லைட் வந்து நம்ம எல்இடியில் கொடுத்துருக்குறாங்க. திஸ் இஸ் ஆல்சோ நைஸ். ஃப்ரண்ட் ஏதோ ஷாக் 3, இது என்னது டெலஸ்கோப்பிக்கு. முன்னாடி வந்து யூலு போட்டு மிராக்கல் போட்டு அந்த வண்டியோட நம்பர். இது வந்து ஏதோ கோஃபவுண்டர்லாம் 4 பேர் ஏதோ இருக்கிறாங்க கைஸ், இருப்பாங்க. ரப்பர் டயர் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ வந்து ஆப்வியஸ்லி பஞ்சருக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து கிடையாது. அதுக்கப்புறம் என்ன, இதுவில் தான் பேட்ரி இருக்கும். 45 வாட்ஸ் பேட்ரின்னு நினைக்கிறேன் டோட்டலி. எஸ், 45 வாட்ஸ் பேட்ரி. இதோ இந்த கியூஆர் நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கன்னா இந்த வண்டி எடுத்துகிட்டு ஓடிடலாம். ரைடர் ஸ்டைலில் உட்கார வேண்டாம், சைட் ஸ்டாண்ட் எடுக்கணுமே. அதே மாதிரி இந்த வண்டியில் வந்து நம்ம சிலுமிஷ வேலைகளை தான் பண்ணோன்னா ஃபைன் போட்டுருவாங்க கைஸ். இந்த வண்டியை கீழே போடுறது, இல்லைனா வீலிங் பண்ணுறது, இந்த மாதிரிலாம். இந்த வண்டி வீலிங் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா, சும்மா அப்படி நிற்க வச்சு இப்படி தூக்குனீங்கன்னா, என்ன தூக்க மாட்டேந்து, இன்னும் நிற்க வச்சு இப்படி தூக்குனீங்கன்னா தூக்கும், அவ்வளோதான். இப்படி வேணால் ஓட்டிக்கலாம். வண்டியோட மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து 25. எனக்கு தெரிஞ்ச 25 ஓகே தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை சொல்லுங்கள். நல்லா தான் இருக்குது. ஐயோ கைஸ், என்ன சார்ஜ் இல்லை? எடுத்தப்போ சார்ஜ் இருந்தது. ஓ மை காட், சார்ஜ் இல்லை. நாங்கள் எடுத்த வண்டி 1 மணியில் சார்ஜும் இல்லை. அதில் எதுக்கு ரைடு அவ்வளோ தூரம் போட்டிருந்தான்னு எனக்கு தெரியல. நான் எடுத்தப்போ ஃபுல்லாக தானே இருந்தது. பேட்ரி எதுவும் ப்ராப்ளமா? இந்த குத்துனா தான் கைஸ் ஆனோம். பேசிக்கலி வண்டியோட கலர் வந்து ப்ளூ, ஸ்கை ப்ளூ, அட்ராக்டிவான கலர். ஏன்னா இந்த மாதிரி கலர்ஸில் வந்து எந்த ஒரு பைக்ஸும் இது வரைக்கும் வரல. ஸோ அது போக இங்கே ஒரு ஃபுட் ரெஸ்ட், அங்கே ஒரு ஃபுட் ரெஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த பேட்டரி வண்டினா ஒரு வெயிட் ஃபீல் ஆகும்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த வெயிட்டு. ஹேண்டில் பார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராயல் என்ஃபீல்டு கிளாசிக்கில் வரும்ல, அந்த கிராஸ் ஹேண்டில் பார் நம்ம போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க. ஸோ டெயில் லைட் எரியாது. ரியர் ரப்பர் டயர்ஸ், 2 சஸ்பென்ஷன்ஸ், சென்டர் ஸ்டாண்ட், ஆட்டோமேட்டிக்கலி லாக்கபிள். யூலு மிராக்கல்னு இது நிறைய ஸ்டேட்ஸில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் இன்னும் இம்ப்ளிமெண்ட் ஆகலை. வந்தால் நல்லாயிருக்கும். பட் நிறைய பேர் தமிழ்நாட்டில் இது ஓட்டுவாங்கன்னு சொல்லி தெரில. டிஸ்க் பிரேக்லாம் கிடையாது. ரெண்டுமே வந்துட்டு நார்மல் பிரேக்ஸ் தான். அண்ட் அவ்வளோதான். வண்டியோட டாப் ஸ்பீட் உங்களுக்கு ஓட்டியே காமிச்சிட்டேன். அண்ட் வேறு ஒன்றும் இல்லை கைஸ், அவ்வளோதான் இந்த வண்டி. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த வண்டி இங்கேயே ஒரு ஓரமாக போட்டு போக போகிறோம். என் ஃப்ரெண்டுக்கு தான் ஃபைன் வரும், பரவாயில்ல, இட்ஸ் ஃபைன். ஹீ பேஸ் த ஃபைன். ஐ மீன் ஆக்சுவலி ஹீ இல்லை, அது ஒரு ஷீ. ஐ ஆம் சாரி ஷீ. பார்த்தாடி மேக்கிங் யூ பே த ஃபைன். ஸோ கைஸ், அதனால் ஏதோ ஒரு முடிஞ்ச ஒரு குட்டி இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவாக இது வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். அண்ட் பாய். மாதிரி இதுலலாம் ரேட் ரொம்ப கம்மி தான். 1 நிமிஷத்துக்கு 1 ரூபாயா அவ்வளோடா? 2 ரூபா தான். ஸோ நீங்கள் வந்து 1 நிமிஷம்னா நீங்கள் ஒரு 10 நிமிஷம் எடுக்கிறீங்கன்னா 20 ரூபா தான். நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். நீங்கள் பெட்ரோல் போடுற காசுக்கு நீங்கள் இதை வந்து எடுத்துகிட்டே போயிடலாம். 10 நிமிஷம் ரைடு எங்கேயாவது. தட்ஸ் ஆல். பாய். See you guys in the next video.